ஹலோ காய்ஸ், திஸ் இஸ் ஏகே. தோண்ட தோண்ட வெறும் பிணங்கள் மட்டும் தான் வந்துட்டு இருக்கு. 60,000 பேர் பக்கம் வீடு எதுவுமே இல்லாம, சரியான ஒரு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லாம ரொம்பவே மோசமான சுச்சுவேஷன்ல இருக்காங்க. 10,000 இருந்து 15,000 பேர் வரையும் இறந்து போயிருக்கதா சொல்றாங்க. ஒரு நகருடைய ஒரு பகுதி 25% டோட்டலா வந்து அழிஞ்சு போயிருச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே காணாம போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஐநாவே அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் பாத்தீங்க அப்படின்னா லிபியா. அந்த லிபியா நாட்டுல டெர்னா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தினால இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்குது. எதனால அந்த சம்பவம் நடந்துச்சு? இதுக்கு இயற்கை சீற்றம் தான் காரணமா, இல்ல மனிதர்களுடைய தவறுனாலதான் இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பு அந்த நாட்டுக்கு ஏற்பட்டுச்சா அப்படிங்கிறத பத்தி தான் நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பேச போறோம். இந்த வீடியோ உங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுத்த மாதிரி இருக்கும். நீங்க நம்ம சேனல் புதுசா இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லிபியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா மத்திய தரைக்கடல் பகுதியில தான் வந்து இந்த நாடு அமைஞ்சிருக்குது. இந்த நாடு ரொம்பவுமே ஒரு ஃபேமஸான நாடு. ஏன் அப்படின்னா இந்த நாட்டுல வாடி டெர்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அணை இருக்குது. அந்த அணை வந்து ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு அணை, ரொம்ப ஃபேமஸான ஒரு அணையா இருக்குது. அந்த அணைக்கும் இந்த கடல் பகுதிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகரத்துடைய பேர் தான் பாத்தீங்க அப்படின்னா டெர்னான்னு சொல்றாங்க. வாடி டெர்னாவுடைய அணைக்கு கீழேயும் தரைக்கடல் பகுதியை ஒட்டி இருக்கனால அந்த இடத்துக்கு பேர் வந்தீங்கன்னா டெர்னான்னு சொல்றாங்க. அந்த டெர்னா பகுதியில 10 நாளைக்கு முன்னாடி சரியான கனமழை பெஞ்சிருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த கடல் பகுதியில உருவான ஒரு புயல். அந்த புயலோட பேர் என்ன சொல்றாங்கன்னா டேனியல் புயல்னு சொல்றாங்க. அந்த டேனியல் புயல் கொஞ்சம் கொஞ்சமா லிபியா நாட்டை நோக்கி வந்திருக்குது. அதுவும் முக்கியமா டெர்னான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில சரியான கனமழை பெஞ்சிருக்குது. இது வந்து ஒரு இயற்கையுடைய தாக்கம் தான். மழை பெய்யுறது, புயல் உருவானா மழை பெய்யணும் அப்படிங்கிறது காமன் தான். அந்த மழை வந்து ரொம்பவுமே அதிகமா பெஞ்சிருக்குது. எப்படி பெஞ்சிருக்கு அப்படின்னா அந்த டெர்னான்னு சொல்லக்கூடிய அந்த அணைக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ஆற்றுல வந்து அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. ரொம்ப அதிகமான தண்ணி அடிச்சு போற மாதிரியான தண்ணி அந்த இடத்துல உருவாயிருக்குது. அப்படி அந்த தண்ணியுடைய ஓட்டமும் அந்த புயலும் அதை வீசின காத்து மூலியமா அந்த அணை வந்து சரியா வந்து மெயின்டைன் பண்ண கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த நாட்டுல 10 வருஷத்துக்கு வந்து இப்போ வரையுமே எந்த விதமான ஆட்சி அதிகாரமும் யார்ட்டையுமே கிடையாது. அங்க பாத்தீங்க அப்படின்னா ஆட்சி அப்படிங்கிறது முன்னுக்கு பின்னு முரண்பாடா தான் அங்க நடந்துட்டு இருந்திருக்குது. அதனால அந்த நாட்டுல இருந்த கட்டமைப்பு எதுவுமே சீரா கிடையாது. அணையை வந்து 10 வருஷமா பராமரிக்காம விட்டுக்கிறாங்க. இந்த அணை வந்து பராமரிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு. அணை வந்து ரொம்பவே வீக்கான கண்டிஷன்ல இருக்குது, ஓரளவுக்கு தான் வந்து தண்ணியை தேக்கிக்க முடியும், அதுக்கு மேல தண்ணி தேக்கிச்சோம்னா இந்த அணை உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி அவர் சொன்ன வார்த்தை இங்க பழிச்சிருச்சு. எப்படி அப்படின்னா அணைக்கு மேல ஓவரா வெள்ளப்பெருக்கு போனால அணையினால சமாளிக்க முடியாம அணை உடஞ்சிருக்கு. அந்த உடைஞ்ச அந்த அணையில இருக்க தண்ணி பாத்தீங்க அப்படின்னா சுனாமியோட தண்ணியை விட ரொம்ப வேகமா வந்ததாகவும் சுனாமியோட அலையை விட ரொம்ப உயரத்துக்கு ஏறி அடிச்சதாகவும் சொல்றாங்க. அதனாலேயே அந்த டெர்னான்னு சொல்லக்கூடிய பகுதியில 25% வந்து டோட்டலா காணாம போயிடுச்சு. அந்த பகுதியில மட்டும் இல்லாம சரௌண்டில் இருக்கக்கூடிய 4-5 நகரும் பாத்தீங்கன்னா டோட்டலா தண்ணியில முழுகிருச்சு. இருந்தாலும் அதிகப்படியான பாதிப்பு ஏற்படுறது எங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த டெர்னா பகுதி. இந்த டெர்னா பகுதி எங்க இருக்கு அப்படின்னா கடற்கரை ஓரமா இருக்கனால அங்க ஹார்பர்னு சொல்லக்கூடிய இடமும் இருக்குது. அங்க வந்து ரொம்ப அதிகமான பாதிப்பு ஏற்படுத்தின்னு சொல்றாங்க. மெயினா சொல்ல போனா அந்த ஹார்பர்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில மட்டுமே ஒரு 5,000 பேர் வந்து இறந்து போயிருக்கலாம். அந்த லொகேஷன்ல இருக்கவங்க ஒரு 5,000 பேர் இறந்து போயிருக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த ஊருக்குள்ள இருந்தவங்க 25% வந்து டோட்டலாவே அழிஞ்சு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பாத்தீங்க அப்படின்னா அங்க நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தினால பலதரப்பட்ட மக்கள், அந்த ஊர்ல வாழ்ந்த எல்லா மக்களுமே, சொல்ல போனா அப்படின்னா மெயினா அந்த டெர்னான்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில வாழ்ந்த மக்கள் எல்லாருமே ரொம்பவே பயத்துல இருந்தாங்க. எப்படி அப்படின்னா தன் கூட வந்து நைட்டு தூங்கிட்டு இருந்த ஒரு மகள் பாத்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் வந்து என் கூட இல்ல, எங்க போனானே தெரியல, தண்ணி அடிச்சிட்டு போயிடுச்சா என்னன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. ஒரு தந்தை வந்து தன் மகளை காணாம சொல்லி அழுகுறான். ஒரு பையன் வந்து என்னுடைய அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியல, எங்க அப்பா அம்மா கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லி கவர்மெண்ட்ட முறையிடுறான். இப்போ இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து லிபியாவில் நடந்திருக்குது. ஆனா இதுக்கு 2 கூற்று சொல்றாங்க. ஒண்ணு இயற்கை மூலியமா நடந்த சம்பவம்னு சொல்றாங்க. இயற்கையினால வெள்ளம் பெஞ்சு அணை உடைஞ்சு அதுக்கப்புறம் தான் தண்ணி வந்து வெளியே வந்து சொல்றாங்க. இன்னொரு தரப்பு இது வந்து மனிதரால ஏற்படுத்தப்பட்டதுதான் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா அந்த அணையோடைய கண்டிஷன். அந்த அணை வந்து ரொம்பவே மோசமான நிலை தான் இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். இதை வந்து ஏற்கனவே ஒருத்தர் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகத்து மேல சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி அணை வந்து தாங்காது, ரொம்பவுமே சேஃபா இல்லாம இருக்கும் ஒரு அணை, எப்ப வேணா உடஞ்சு போகும் அந்த டேமு, அதனால மக்களுக்கு எப்பயுமே ப்ராப்ளம் வரும். மெயினா அணை உடஞ்சிச்சு அப்படின்னா இந்த டெர்னா சுத்தி இருக்கக்கூடிய ஒரு 6 நகரம் வந்து ரொம்பவே அதிகமா பாதிப்பு ஏற்படுத்தும் சொல்லி அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இருந்துமே அந்த நாட்டுல வந்து ஆட்சி அதிகாரம் சரியா இல்லாத காரணத்தினால அந்த டேம் வந்து சரியா தாக்கு பிடிக்கல, சரியா பராமரிப்பு இல்லாதனால
அந்த டேம் உடைஞ்சு இவ்வளவு பெரிய தண்ணி வந்திருக்கு. இவ்வளவு தண்ணி வந்து இவ்வளவு மக்களை வந்து கொண்டிருக்குது. 20,000 மக்கள் இப்ப இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. மக்களை இறந்து போன மக்களை மீட்பு பண்றதுக்காக ரஷ்யா வந்து ஒரு குழு அனுப்பியிருக்காங்க. இத்தாலி வந்து கடற்படை மூலமா உதவி பண்ணிட்டு இருக்காங்க. ஐநா வந்து முன்னளவு உதவி தர சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியா வந்து உதவி பண்ணிருக்காங்க. ஆனா அந்த நாட்டுல இருந்து உதவி கேட்கறதுக்கு எந்த விதமான ஒரு அதிகாரமும் இல்லாம இருக்கனால சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே அண்டை நாடுகள் எல்லாமே வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி உதவி பண்ணி அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எடுக்கும் போது சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் குறைஞ்சது ஒரு 10,000 பேர் இறந்துருக்கலாம். அங்க வந்து ஒரு மீட்பு குழு இருக்கிறாங்க. அந்த மீட்பு குழு தான் வந்து தகவல் சொல்லியிருக்கிறாங்க. 10,000 பேருக்கு மேல வந்து இறந்திருப்பாங்க. இன்னும் பல பேருடைய உடல் வந்து தெரியல, எங்க இருக்குன்னு தெரியல. நாங்க தொலையிட்டு தான் இருக்கிறோம். தோண்ட தோண்ட வெறும் பிணங்களா தான் வந்துட்டு இருக்கே தவிர எதுவும் பண்ண முடியல. அவங்கள ஏத்திட்டு போறதுக்கான சரியான ஒரு வாகனமும் கிடையாது. அந்த வண்டி கூட இல்லாம எல்லாத்தையுமே ஒரு மீன்பாடி வண்டி மாதிரி ஒரு வண்டியில 100 பேத்த 50 பேத்த போட்டு எடுத்துட்டு போக வேண்டிய நிலைமை இருக்குது. புதைக்கிறதுக்கு இடமும் கிடையாதுங்க. அங்க புதைக்கிறா அப்படின்னு பார்த்தா அப்படின்னா சுத்தி சுத்தி ஃபுல்லா தண்ணியா தான் இருக்கு. தண்ணியில எங்கேயும் புதைக்க முடியல. புதைக்க கூட இடம் இல்லாதனால அங்க ஒரே குழியை தோண்டி அந்த குழியில 500 1000 பேத்த போட்டு ஒன்னா புதைக்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்பவே ஒரு மோசமான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்ப அந்த லிபியா நாட்டுல ஏற்பட்டிருக்கு. தண்ணி வந்த அந்த ஃபோர்ஸ் அவங்க சொல்லும்போது எப்படி சொல்றாங்க அப்படின்னா சுனாமியோட ரொம்ப அதிகமா வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். தண்ணி அடிச்சு வர்றது இருக்கக்கூடிய எல்லா வீட்டையுமே ரொம்ப ஓவரா அப்படியே தரமட்டம் ஆகிட்டு வருது, இழுத்துட்டு வருது. ஏன்னா அணையுடைய மேல் பகுதி, அணை வந்து மேல் பகுதியில இருக்குது, இவங்க கீழ்ப்பகுதியில இருக்கிறாங்க. இவங்களுக்கு அடுத்து கடல் தான். இங்க உடஞ்ச தண்ணி ஸ்ட்ரெயிட்டா கீழே தான் வருது நகரத்துக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் அள்ளிட்டு ஸ்ட்ரெயிட்டா கடலுக்கு போயிருச்சு. கடல்ல இருந்து காப்பாத்துறதுக்காக ரஷ்யா ஒரு படையும், இத்தாலி ஒரு படையும் அந்த மாதிரி சொல்லி இப்போ ரொம்பவுமா தீவிரமா வந்து போராடி இப்போ வந்து ஒவ்வொருத்தரா முடிஞ்சளவு காப்பாத்துறாங்க. இறந்து போனவங்களோட பணத்தை தான் எடுக்கிறாங்க. ஒரு குழந்தை சொல்றா என்னுடைய அம்மாவுடைய உடலை வந்து எனக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க. என்னுடைய அம்மா எங்க போனாங்கன்னே தெரியல. ஒருத்தர் சொல்றாரு என்னுடைய 3 மகள்களை காணும் அப்படிங்கிறாரு. என்னுடைய மாமியார் கூட இருந்தாங்க 3 மகள்களையும் காணும் சொல்லி அவங்க அழுகக்கூடிய அந்த அழுகை பார்க்கும்போது நமக்கே அவ்வளவு ஒரு மனசு சங்கடமா இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு இயற்கை சீற்றம் ஏற்படுத்தி இத்தனை பேர்த்த வந்து பலி வாங்கியிருக்காங்க, இத்தனை பேர்த்த வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிறது கேட்கும்போது நம்ம ரொம்ப மனவேதனையா இருக்கும்போது அந்த இடத்துல இருந்தவங்க அப்பாவையோ அம்மாவையோ அண்ணனையோ தம்பியோ தங்கச்சியோ பறி கொடுத்தவங்க எல்லாம் எப்படி இருந்திருக்கும். அவங்களுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா நம்ம பிரே மட்டும் தான் பண்ண முடியும். அவங்களுக்காக கடவுளை வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கும் எந்த நாட்டையும் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. நம்ம இந்தியானால முடிஞ்ச உதவியும் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அணைகளையும் இல்ல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய குளங்களையும் முடிஞ்ச அளவுக்கு தூர்வாரி அதோடைய உட்கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி அப்பப்ப சரி பார்த்துக்கிறது நம்மளோட அரசாங்கத்துடைய முக்கியமான ஒரு கடமையா இருக்குது. அதை கண்டிப்பா செய்வாங்க நான் நம்புறேன். நீங்க எல்லாருமே லிபியா நாட்டுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்களுடைய கஷ்டத்தை முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா போகும்னு சொல்லி நீங்க கடவுளை வேண்டிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோல பார்க்கலாம். நாளைக்கு எந்த டாபிக் பத்தி பேசணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.